வெல்கம் பேக் டு த சேனல். இன்றைக்கி எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவோம்ல, அந்த வீடியோட கண்டினியூட்டி தான். ஏன்னா அந்த வண்டியை வந்து நம்ம இன்னும் வீடியோவே எடுக்கலை. அதனால் அந்த வண்டியை வீடியோ எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். வீடியோ எடுக்கிறதுக்காக நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சார் வந்துக்கிட்டு இருக்காரு. ஓகே, போயிட்டு வீடியோ எடுக்கணும். இன்டர்வெல்லாம் கொடுத்துட்டேன், ஆடியோ பொறுக்குன்னு தெரியல. இங்கோலாமா ஓகே கைஸ், பெட்ரோல் அடிச்சாச்சு, கிளம்பலாம். போலாமா? சந்தேகமாக வாங்கிக்கிறதோட கூட்டம். ஓகே கைஸ், அப்படியே மறந்துட்டு எப்படி இங்கிட்டு வந்துட்டேன். ஓ கைஸ், கடை ஷாப் வந்து க்ளோஸில் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் வந்துடுவார். கால் பண்ணி நம்ம சூர்யா சார் வந்து வர சொல்லிட்டாரு, அவர் வந்துடுவார். அப்படியே வந்துட்டேன். ஹலோ கைஸ், எப்படின்னா அந்த கடை கொஞ்சம் க்ளோஸில் இருக்கனால நம்ம அப்படியே போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கலான்னு அப்படியே கிளம்பிட்டோம். நானும் சூர்யாவும். ஐயோ, எங்கிட்டு போனாங்க அப்படியே. கிட்ட தான் இருப்பாங்க. எங்கிட்ட சூர்யா, எங்கிட்ட போனீங்க? ஹலோ கைஸ், ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்தோம். எனக்கு ஒரு நல்ல ஸ்பாட் இருந்துச்சு. சரி என்னன்னு சொல்லிட்டு அப்படியே போய் பார்க்கலான்ட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். வண்டியெலாம் அங்கே நிப்பாட்டியாச்சு. அம்மா வேறு வாட்டர் வரலாம் இருக்கு. அக்கா வெயில் கைஸ், சரியான வெயில். இது என்ன இடம்? அது கைஸ் பார்க்கெலாம் இருக்கு அங்கே, வேற லெவலில் இருக்கு. இது என்ன இடம்னு தெரில, நல்லா இருக்கு கைஸ். அதுதான் ஊட்டி மலை. ஊட்டி மலை அதுவா? அதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நான் காட்டினா இது இருக்குடா உனக்கு. இந்த இருக்கு சின்னதாக ஒரு மலை, இது காட்டினா நல்லா இருக்கு. வழி போகுது தம்பி. ஆமாம், அந்த லொக்கேஷன் நல்லா இருக்குல்ல, அங்கே போகலாம். தேக்கு மரம் மாதிரி இருக்குது. அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ ஷூட்டை போட்டு ஸ்பாட் நல்லா இருந்தால் அங்கே ரிவ்யூ பண்ணிடுறோம். இந்த இடம் நல்லா. நான் ரயில்வே ட்ராக் இருக்குன்னு நினச்சி வந்தேன். இங்கே ஒன்றுமே இல்லை இல்லை. பைக்லாம் போகுது. அவர் தானே ஆகாது? நானும் அப்படி தான் நினச்சேன். நான் ஏதாவது கம்மாய் குளமாக இருக்கணும். அந்த வண்டியத்துக்கு வெளியே போடுவானுங்க. அங்கே உள்ளுக்கு ஆள் இருக்கு பேர்.
ஆள் இருக்குது, ஆடும் இருக்குது. சரி அவங்க எதாவது கேட்டாங்கன்னா கேட்புமா? வேணாம், எதுக்கு தேவையில்ல. வண்டி வந்துச்சு. அதுதான் சவுண்டு கேட்குதுங்களா? பப்ளிக் ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எங்கே போகிறோன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு தான் கூப்பிட்டு போயிட்டுருக்காரு, இங்கே எடுத்த வீடியோ நல்லா இருக்கும் ப்ரோ அப்படின்ட்டு. அங்கே தான் போயிட்டுருக்கோம். நல்லா இருக்குல்ல ப்ரோ? நல்லா இருக்குல்ல இங்கே? நம்ம போனது அந்த இடம் நினைக்கிறேன். அங்கிட்டு போயிருக்கு. ஆமாம், நம்ம அதை தாண்டி தான் வந்து போகிறது. அந்த பாலம் அது கரெக்டாக அந்த மரத்துக்கிட்ட நிப்பாட்டினா ட்ரைபாட் வச்சா சூப்பராக இருக்கும். நான் அந்த மரத்துக்கிட்ட நிப்பாட்டிடலாமா? ஏன்னா இந்த வண்டியை வீடியோ எடுக்கிறதுக்கு தான் அன்றைக்கி நைட்டு போன இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனைனால வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. வண்டியோட லுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பட் இந்த வண்டியோட ஓனரும் இந்த வண்டியை கிராஃபிக் டிசைன் பண்ணவரும் இங்கே தான் இருக்கார். அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வண்டியில் வந்து என்னென்ன மாற்றிருக்காங்க, என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத. ஓகே வாங்க ப்ரோ. எங்க ப்ரோ வாங்க. நானும் ஜாயின் பண்ணிக்கலாமா ப்ரோ? ப்ரோ நீங்கள் வேணாம் ப்ரோ, நீங்கள் தள்ளி நில்லுங்க ப்ரோ. ஓகே ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ. வண்டியில் என்னென்ன மாற்றிருக்கீங்க, என்னென்ன மாடிஃபை பண்ணி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள் ப்ரோ. இது R15 V3 ப்ரோ. ஓகே ப்ரோ. இதில் வந்து கிட்டு போட்டிருக்கோம். ஓகே. கிட்டுனா R6. ஓகே. ஃபைபர் கிட் R6 கிட்டு போட்டு ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு மேலே ரேப் பண்ணியிருக்கோம். ஓகே. பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரேப்பு குரோம் கலரில் வந்து ஃபுல்லாமே ரேப் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் ஆக்சரிஸ் நிறைய போட்டிருக்கோம் ப்ரோ. ஆக்சரிஸில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டோ சுவிட்ச் போட்டிருக்கோம். ஓகே. அதுக்கப்புறம் பிரம்போ கேனு, இது வந்து பார்த்திங்கன்னா டம்மி தான். ஓகே. சும்மா டம்மிக்கு தான் போட்டிருக்கோம். அப்புறம் கேன் போட்டிருக்கோம். ஓகே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேண்டில் கவர் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கீக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர் மாட்டியிருக்கு. இது கீ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரிஜினல் கீ தான், மேலே கவர் மட்டும் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் த்ராட்டில் கேபிள், அதுக்கப்புறம் கில் சுவிட்ச். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா MT-15ஓடது. இது ரெண்டுங்களா? MT-15ஓட த்ராட்டிலுக்கு கேபிளும் கில் சுவிட்சும் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஹேண்டில் கிரிப்பு போட்டிருக்கோம். கிரிப்பு மாற்றிருக்குது ஒரிஜினலில். அதுக்கப்புறம் லிவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாச்சி 160ஓடது மாற்றிருக்கோம். பிரேக் லிவரும் கிளச் லிவரும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாச்சி 160ஓடது. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஏஜில் மிரர் போட்டிருக்கோம். ஓகே. மிரர் வந்து ZX 10R காப்பி மிரர் இது. ஓகே. அதுக்கப்புறம் வைசர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா வைசர், பிக் பபுள் வைசர். இது V4ஓட வர்றது. V4க்கு வர மாடல் நம்ம ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்கோம். அப்புறம் மொபைல் கண்ட்ரோல் DRL மாட்டியிருக்கோம். ஓகே. ஓகே. அதுக்கப்புறம் விங்லெட் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா R3ஓட விங்லெட்டு. அப்புறம் ஏரோ விங்லெட் வந்து பார்த்தீங்கன்னா இது V3க்கு வர்றது. V3க்கு வர்றது வந்து நம்ம இந்த கிட்டுக்கு அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி ஆல்ட்ரு பண்ணி போட்டோம். இது இருந்தால் தான் கொஞ்சம் வண்டி கொஞ்சம் பெருசாக தெரியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீல் கவர் மாட்டியிருக்கோம். ஓகே ப்ரோ. ஃப்ரண்ட் ஏஜில் வீல் கவர் போட்டிருக்கு. அப்புறம் ரேடியேட்டர் கவர் மாட்டியிருக்கோம். மட்கார்டு ப்ரோ? மட்கார்டு வந்து கிட்லேயே வந்துடும். டோட்டல் கிட்டு, பின்னாடி டெய்லு, டேங்க்கு, சைட் பேனல்ஸு, மட்கார்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கிட்டில் காம்போ எல்லாமே வந்துடும். அதில் கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா DRL,
வைசரு, ஃப்ரண்ட் ப்ரொஜெக்டரு, அதுக்கப்புறம் பேக் டான்ஸ் லைட் எல்லாமே வந்துடும். நம்ம வந்து ப்ரொஜெக்டரும் டான்ஸ் லைட் இது வண்டிக்கு போடலை. ஓகே. ஆனால் கிட்டில் வந்து எல்லாமே இன்க்ளூடாக வந்துடும். ஓகே ஓகே. இதில் எது ப்ரோ கார்பன் ஃபைபர் இது பண்ணி வச்சுருக்கீங்க? கார்பன் ஃபைபர் பார்த்தீங்கன்னா இந்த சேஸ் கவர் போட்டிருக்கோம். ஓகே. சேஸ் கவருக்கு, இந்த கவருக்கு. ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்கில் லைட்டாக ரேப் பண்ணியிருக்கோம் டாப் வியூவில். ஓகே. அதுக்கப்புறம் இங்கே மீட்ரு கவருக்கு இங்கே ஃபேரிங்லேயும் லைட்டாக பண்ணியிருக்கோம். அப்புறம் விங்லெட்லேயும் கார்பன் வந்து ரேப் பண்ணியிருக்கோம். ஓகே. வண்டி ஓட்டு வரும்போது தான் ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த சவுண்டு வந்து இந்த எக்ஸாஸ்ட்லேருந்து தான் வந்துச்சா? இது ரெடி பண்ண எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரி? ப்ரோ இந்த ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணேன். ஏன்னா நம்ம கடையிலே தெரியும் உங்களுக்கு ஒர்க் ஆமாச்சு. அதனால் கொஞ்சம் ஃப்ரீ டைம் எடுக்கும்போது மட்டும்தான் நான் இந்த வண்டி வேலையை செஞ்சேன். இதே ஒரு 4 மாதம் ப்ரோ. 4 மாதம் கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ணேன். அது டைம் இல்லை நம்மளுக்கு, கடை வண்டி அவ்வளோ இருந்தனால சரி பொறுமையாக நம்ம வண்டி தானே பொறுமையாக தான் பண்ணேன். அப்புறம் ட்ராக் டயர் போட்டிருக்கோம். ஓகே ப்ரோ. ட்ராக் யூஸ்டு டயர்ஸ் தான் அது. ரெண்டுமே யூஸ்டு டயர்ஸ் தான். எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது தனியாக வரும் ஏஆர். இது எல்லாமே நம்ம கட் பண்ணி பைப்போட சிங்கிள் எக்ஸாஸ்ட்டாக வர மாதிரி அப்படி. ஓகே ஓகே ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி டெய்லி இது எல்லாமே கிட்லேயே வந்துடும். சீட் கவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். ஓகே. இது ஒரிஜினல் வந்து லைட்டாக கட் பண்ணி சீட் கவர் போட்டிருக்கோம். இது அந்தளவுக்கு கம்ஃபர்ட் இருக்காது. ஓகே ப்ரோ. ஜஸ்ட் லுக்குக்காக தான். ஓகே. இப்போ ட்ராக் யூஸ் பண்ணுறீங்க, அப்போ வந்து இந்த சீட் கவர் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குமே, அப்போ என்ன பண்ணுறது? அப்போ எனக்கு ஆர்டர் இருக்காது. ஏன்னா ஒரு 1 minute 2 minutes தான் ரைடு. ஓகே ஓகே ஓகே. அதனால் எனக்கு அது அவ்வளோ பெருசாக தெரியாது. ஓகே ஓகே. ஃபுல் சூட் போட்டிருப்போம் நம்ம, அதில் வந்து பெருசாக தெரியாதுங்களா? ஓகே ப்ரோ. அது ஓட்டுறதுக்கான பொசிஷனுக்கு அந்த மாதிரி லைட்டாக ஆல்ட்ரு பண்ணி. ஓகே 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 ப்ரோ. மொத்தம் வண்டியை வந்து ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆச்சு? தனித்தனியாக சொன்னீங்கன்னா கிளியராக இருக்கும். முன்னுக்குள்ளே கிட்டு இந்த இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தனித்தனி கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 20,000 வரும். ஓகே. கிட்டில் வந்து எந்த இது வரும்னா வைசரு, டிஆர்எல், அதுக்கப்புறம் மொபைல் கண்ட்ரோல் டிஆர்எல் வராது, நார்மல் டிஆர்எல் தான் வரும். ஓகே. மொபைல் கண்ட்ரோல் டிஆர்எல்னால் அதுக்கு 1000 எக்ஸ்ட்ரா ஆகும். நார்மல் டிஆர்எல் வந்துடும். அப்புறம் வைசரு, அதுக்கப்புறம் ப்ரொஜெக்டர் வந்துடும். ஓகே ப்ரோ. எல்இடி ப்ரொஜெக்டர் வந்துடும். அப்புறம் பின்னாடி டான்ஸ் லைட் வந்துடும். கிட்டில் வந்து மொத்தம் எந்தெந்த பீஸ் வரும்னா டேங்க்கு, சைடு பேனலு, அதுக்கப்புறம் மீட்ரு கவரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் பில்லி, அதுக்கப்புறம் இது ஒரு பேனல் வரும் சைட்லேயே. ஓகே ப்ரோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லு, சீட் கவுலு, இது எல்லாமே வந்துடும். அப்புறம் இந்த சைட் டோர்ஸ் வந்துடும். வண்டியில் இருக்க ஒரிஜினல் பார்ட்ஸ் எல்லாமே கழட்டிடும். ஃபேரிங் பீசஸ் எல்லாமே கழட்டிடும். ஒரு பீஸ் விடாமல். உங்களுக்கு R1 கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 பீசஸ் வந்து ஒரிஜினல்ஸ் போட்டிருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பீசஸ் எல்லாமே கழட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இந்த கிட்டை இன்ஸ்டால் பண்ணிடும். ஓகே ப்ரோ. எக்ஸாஸ்ட் எவ்வளோ ப்ரோ ஆச்சு? எக்ஸாஸ்ட்க்கு மட்டும் எக்ஸாஸ்ட் டோட்டலாக ஒரு 12,000 வந்துருக்கும் ப்ரோ. 12,000 வரும். இந்த கிட்டுக்கெல்லாம் பைப்பு எக்ஸாஸ்ட் ஃபுல் பைப்புக்கு சேர்த்து 12,000 வந்துடும். ஓகே. இந்த முன்னுக்கு இதெல்லாம் மாட்டிருக்கீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 600 வரும். ஓகே. இந்த கேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 550 சம்திங் என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் டோட்டலாக ஆர்டர் பண்ணுமோ வாங்குறது, அதனால் நார்மல இது ஒரு 1000 வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா த்ராட்டில் கேபிள், இந்த சுவிட்ச் வந்து ஒரு 1500 சம்திங் வரும். எல்லாமே ஒரிஜினல்ஸ் ஷோரூமில் வாங்கினது. அப்புறம் லிவர் வந்து கிளச் லிவர், பிரேக் லிவர் வந்து அது ஒரு 750 800 அந்த ரேஞ்ச் வந்துருக்கும். கிரிப்பு வந்து ஒரு 500 வரும். 500. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் வந்து பார்த்தீங்கன்னா 2500 வரும். ஓகே. அப்புறம் விங்லெட் வந்து பார்த்தீங்கன்னா இது 600 550 அந்த சம்திங் வந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபரில் தான் வரும். நம்ம பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏரா விங்லெட் அதே மாதிரி பெயிண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது ஃபைபரில் தான் வரும். அது வந்து ஒரு 25 சம்திங் வந்துச்சு. ஓகே ப்ரோ. ஓகே. அதுக்கப்புறம் ட்ராக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 75 ரெண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்து 7500. அப்புறம் வீல் கவரும் வந்து பார்த்தீங்கன்னா 2300. இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது. ஓகே ப்ரோ. ஏன் இப்போ வீல் கப் இந்த பேக்லேயும் போடல, ஃப்ரண்ட்டில் மட்டும் ஏன் போட்டுருக்கீங்க? பேக்லேயும் போட்டோன்னா இது ஒரு பேட்டரி வண்டி ஏட் ஆயிரும் ப்ரோ. ரெண்டுமே போட்டோன்னா பேட்டரி வண்டி ஏட் ஆயிரும். ஓகே. அதனால நம்ம வந்து சுக்கும் அது மெயினாக அதுவும் போடாமல் தான் இருந்திருப்போம். மெயினாக இருக்குன்னா ஒரு சைடு தான் டிஸ்க் இருக்கும். நம்ம அப்படி வீல் கவர் இல்லாமல் பார்க்கும்போது ஆப்போசிட்டில் வந்து பிளைனாக ஓப்பன் ஆகும். வண்டி ஃப்ரண்டேஜ் ரொம்ப சின்னதாக இருக்குங்கிறதுக்காக, பெருசாக தெரியணுங்கிறதுக்காக, வண்டி கொஞ்சம் சூப்பர் பைக்காட்டு தெரியணுங்கிறதுக்காகவே வந்து அதை கவர் பண்ணிட்டோம் நம்ம. ஓகே. இப்போ அந்த சைடுலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியாது, இந்த சைடுலேருந்து பார்க்கும்போது வண்டி கொஞ்சம் பெருசாக தெரியும். ஓகே ப்ரோ. அதுக்கப்புறம் பின்னாடி பிரேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கேன் வந்து இது பிரம்போ. இது ஃப்ரண்ட்டில் பெரிய கேன் போட்டிருக்கோம், பேக்கில் வந்து சின்ன கேன் தான் போட்டிருக்கோம். ஓகே ப்ரோ. ஓகே. டோட்டலாக இவ்வளோ தான் ப்ரோ பண்ணியிருக்கேன் இந்த வண்டி. ஓவராலாக எவ்வளோ ப்ரோ ஆச்சு மொத்தம்? ப்ரோ ஓவராலாக கனெக்ட் பண்ணும்போது 75 to 85 வந்துருக்கும். 75 to உங்கள் வண்டினால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டீங்களா இல்லை கஸ்டமருக்கு இதே மாதிரி தான் பண்ணிட்டீங்கனால இவ்வளோ பண்ணியிருக்கேன் நான்.
கஸ்டமரு அவங்களால இந்த ரேட்லாம் பண்ண முடியும், இதுக்கு மேலே ஆக்சரிஸ் எல்லாம் இருக்குது, இதுக்கு மேலேயே அவங்க போட்டு பண்ணுறதுனால பண்ணலாம். அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா பண்ணிக்கலாம். இல்லை இது வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் பண்ணணுன்னா ஒரு 38,000 40,000 வந்து பண்ணலாம். ஓகே ப்ரோ, இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்க இதே மாதிரி ஸ்டைலில் ஸ்டிக்கரிங் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இதே கலர் வந்து பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் வந்து எப்படி இருந்தாலும் நான் மாற்றிடுவேன், ட்ராக்குக்கே போனாலும் எப்படி இருந்தாலும் மாற்றிடுவேன், அதனால் பிரச்சனை இல்லை. இது வந்து ப்ளைன் கலர் தான், இது ப்ராப்ளம் இல்லை. ஒரு டிசைன்ஸ் பண்ணனா தான் அது வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நம்ம கலர் வந்து ப்ராப்ளம் இல்லை. இப்போ பிளாக் இருக்குன்னா பிளாக் ஒரு 10 வண்டி இருக்கும், அது ப்ராப்ளம்ஸ் இல்லை. பிளாக்ல அவங்களுக்கு போட்டிருக்க டிசைன் வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அது நான் அப்படி இருக்கேன். ஏன்னா இப்போ அவங்க ஒரு 20,000 30,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அவங்க வண்டிக்கு, நம்மளே எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி அவங்களுக்கு ஒரு புது டிசைனாக கொடுக்கணும். ஏன்னா அவங்க வரதே வந்து யூனிக்காக தெரியும். நம்ம அவங்களுக்கு புது டிசைன் கொடுக்க முடியும்ல, நம்ம அதை கொடுத்துடலாம். சூப்பர் ப்ரோ. ஓகே கைஸ், ஓவராலாக வண்டியை பற்றி எல்லாமே சொல்லிட்டாரு நம்ம பிரதரு. உங்களுக்கு ஏதாச்சும் வண்டி ஏதாவது மாடிஃபை ஏதாச்சும் பண்ணணுன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஸ்பைடி ஜோன் கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாதிரி டிசைனும் சரி, வேறு ஏதாச்சும் கிராஃபிக்ஸ் டிசைனு வேறு ஏதாச்சும் மாடிஃபை பண்ணுறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்பைடி ஜோனை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் எங்கன்னா அத்திப்பாளையம் சின்னாலப்பட்டி, அங்கே தான் இருக்குது அட்ரஸ்ஸு. ஷாப்பும் அங்கே தான் இருக்குது. வந்துட்டு கால் பண்ணிங்களா வரும், பிரதர் அங்கே கடைக்குள்ளே தான் இருப்பார். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், பாய். ஹலோ கைஸ், பார்த்தீங்கன்னா ஓவரால் வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு வண்டி எது மாடிஃபை பண்ணுற மாதிரி இருந்துச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்பைடி ஜோனை விசிட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிஸ்டன் டாக் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே.